ஐயோ கடவுளே. இங்கே வந்து பாரு, தூங்குறவனை என்ன தொல்லை பண்ணுறான்னு பாரு. இந்த அநியாயம் எங்கன்னா நடக்குமா? வேற என்ன, வேற யாரு? இதே கௌதம் கிட்ட போய் இது பண்ண சொல்லலாம். ஐயோ கடிச்சுட்டு போறாடா. நீ ஏன் மூஞ்ச மூடிங்கிற? அதான் இழுக்கிறா. இரு அண்ணா, அண்ணா முகத்தை திறக்க சொல்லு. தர நீ இழுத்து தர, இழுத்து தர பாப்பா. அவெல்லாம் படுக்க மாட்டா, நீ முகத்தை காட்டு, ஓடி போயிடுவா. நீ போய் கட்டில் மேலே ஏறி படுத்துக்கடா. கீழே படுத்தா அப்படிதான், கட்டில் மேலே ஏறி படுத்துக்கோ. கியூட்டி வா, அம்மா பிஸ்கெட் தர வா. கியூட்டி பிஸ்கெட் வேணா? சூரஜ் நீ போய் கட்டில் மேலே படு. ஐயோ முடிய பிடிச்சி இழுக்கிறாளே கியூட்டி, கட்டில் மேலே படுத்துக்குப்பா. ஆஷு ம்